யோவான் 8:36 வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். சாத்தான் அடிமைப்படுத்துகிறான், கட்டுகளுக்குள் வைக்கிறான். பாவத்தினாலே பலரை அடிமைப்படுத்தி பாவத்திலிருந்து வெளியே வர முடியாதபடி மதுபான பழக்கம், விபச்சாரம், வேசித்தனம், சூதாட்டம், பண ஆசை, இச்சைகள் என்கிற பாவத்திற்கு அடிமைப்படுத்தி மனிதருடைய சமாதானத்தை கெடுத்து அவருடைய பரிசுத்தத்தை கெடுத்து அவளை வேதனைப்படுத்துகிறான். சிலரை வியாதினாலே கட்டி வைத்து விடுகிறான். சரீரத்தில் நோய்கள், பலவீனங்களை கொண்டு வந்து அவளை கட்டி அடிமைப்படுத்தி விடுகிறான். லூக்கா 13:16 வாசிக்கும் பொழுது ஒரு பெண்ணை 18 வருஷம் சாத்தான் வியாதினால் கட்டி வைத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி கட்டி வைத்து விடுகிறான். அது மாத்திரமல்ல, இந்த மனிதனை, அவனுடைய ஆவியை அவன் ஆட்கொண்டிருந்தபடியால் அவன் பேசுகிறது என்னதென்று அவனுக்கு தெரியவில்லை, அவன் செய்கிறது என்னதென்று தெரியவில்லை. அடிமைப்பட்டவனாக இருந்தான். அந்த பிசாசினாலே சிறைபிடிக்கப்பட்டவனாயிருந்தான். இயேசு அவனை தேடி போனார், அசுத்த ஆவியை அதட்டினார், உடனே விடுதலை பெற்றான். அவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்தார். இன்றைக்கும் ஆண்டவர் செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே,